ஹாய், என் பேர் விஸ்வா. நாங்கள் மேலூர்லேருந்து வரோம். நம்ம குவிட்டு வண்டி வச்சுருக்கோம். அதில் என்ன ப்ராப்ளம்னா, ஒரு பைக்காரை வந்து டேர்னிங்கில் வந்து நம்ம ஃப்ரண்ட் டோரில் இடிச்சிட்டான். ஸோ அந்த டோர் ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடுச்சு நம்மளுக்கு. நம்ம வெளியில் எல்லாம் போய் கேட்டுட்டு அவங்க ஃபுல் டோர் ரீப்ளேஸ்மெண்ட் தான் பண்ணோம், இதை திங்கிங் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து நம்ம ஒரு ஃப்ரெண்டு மூலியமாக Acn Motors தெரிய வந்துச்சு. அவங்க ஸ்கார்பியோ ஒர்க் பண்ணியிருந்தாங்க எங்கே. ஸோ நல்லா பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னாங்க. ஸோ நாங்களும் இங்கே வந்தோம். ஸோ அதே மாதிரி எங்களுக்கு வந்து அந்த டோரை இவங்க வந்து திங்கிங் ஒர்க்கே நல்லா பண்ணி தந்துட்டாங்க. அவங்க அதில் வைக்க எனக்கு சாட்டிஸ்ஃபைட். ஐம் வெரி சாட்டிஸ்ஃபைட் வித் தேட். உங்களுக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி திங்கிங் பாடி ஷேப்லாம் ஏதாச்சும் பண்ணோம்னா நீங்கள் இங்கே வந்து Acn Motorsல விடலாம். தேர் டூயிங் இட் வெல். தேங்க்ஸ்.